அன்பராக நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் வந்துட்டு வெள்ள பாதிப்பை நம்ம பார்க்க முடியுது. அது பல பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் சாஞ்சு விழுந்தக்கூடிய காட்சிகள் நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே போட் ஹவுஸ்க்கு பேக் சைடில் தான் இருக்கும். போட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா நாங்களே இங்கே ரோட்ல இருந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறப்போ மேக்சிமம் அந்த தண்ணி ரோடுக்கு வர அளவுக்கு அந்த தண்ணி ஓட்டு ஆயிடுது. இன்னும் பல பகுதிகளில் முத்திர பாலாட போன்ற பகுதிகளெல்லாம் வந்துட்டு வெள்ளம் அதிகமாக சூழ்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போகிறோம். அந்த வெள்ளம் சூழ்ந்துருக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு நம்ம போய் பார்த்தோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எம்பாலாடால வந்துட்டு நிறைய தண்ணிகள்லாம் வீட்டுக்கு சூழ்ந்துருச்சு அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. தகவல் கிடைச்சிது. இப்போ நேரடியாக போய் நம்ம அங்கே பார்க்க போகிறோம். வீடெல்லாம் தண்ணீர்லாம் மூழ்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது இந்த ஃபேர்னில் அந்த பகுதியில் தான் இப்போ போய் பார்க்கணும். பாலடா பகுதியில் வந்துட்டு வெள்ளம் சூழ்ந்திருந்தது பார்த்துருந்தோம். நிறைய நம்ம ராம் தொலைக்காட்சியிலேயே ஒளிபரப்பு அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அந்த இடத்துல தான் இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த விவசாய நிலம் அந்த கேரட்லாம் போட்டிருக்காங்க. கேரட்லாம் முக்கியமாக பாதிக்கிறது. அதிகாரிகளும் வந்துட்டு விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய சேதங்களாக ஆயிருக்கு அந்த வீட்டுலாம் பார்த்தா.
இது வரைக்கும் அப்படியே தண்ணி ஃபுல்லா இது வரைக்கும் வந்துருச்சு. உள்ள வந்து ஒரு பொருள் இல்ல. கேஸ் கீஸ் மட்டும் தான் சேஃப்டி பண்ணிருக்காங்க. ரேஷன் கடை எல்லாமே தண்ணியில மூழ்கிடுச்சு. பெட்டு கிட்டு கம்பளி எல்லாமே எல்லாத்தையும் தூக்கி ஆத்துல வீசிட்டோம். ஃபுல்லாவே சேரு. வேற ஒண்ணுமே பண்ண பாலடா அப்படிங்கிற இந்த பகுதியில பாத்துட்டீங்கன்னா நிறைய தண்ணிகள்லாம் வந்துட்டு விவசாய நிலங்களை சேதப்படுத்திருக்கு. இப்ப பாருங்க நம்ம இங்க ஸ்டார்டிங் வரப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் போயிட்டு இருக்கு. அந்த தண்ணியோட வேகமும் விவசாய நிலங்களும் பாதிச்சிருக்கு இப்போ.
பார்த்துட்டு பல்வேறு பகுதியில் இதுல எந்த தரத்துல எல்லாம் பாதிப்பு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெய் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலயும் நேரடியா போய் விசிட் பண்ணி என்னென்ன பாதிப்பு இருக்குதோ அதுக்கான ஆக்ஷன்ஸ் உடனே எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவையும் உடனே பூர்த்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பகுதியில் வந்துட்டு நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கங்க ரோடுகள்லாம் பாதிப்பு இருக்கக்கூடிய காட்சிகளும் நீங்க பார்த்திருக்கலாம். அதுக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து கிட்டத்தட்ட 18 ஜேசிபிகளை வரவழைத்து அந்த 18 ஜேசிபில 5 வந்துட்டு கூடலூருக்கும் 13 ஜேசிபி வந்துட்டு இங்க அந்த ஸ்டீபன் சர்ச் சாலையில வந்துட்டு தயார் நிலையில இருக்குது. அது மாதிரி தீயணைப்பு துறையினரும் தயார் நிலையில இருக்காங்க. ராணுவத்துறையினரும் வந்துட்டு இதுக்கு தயார் நிலையில இருக்காங்க. எப்பெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு உதவி தேவைப்படுதோ தயார் நிலையில இந்த மாதிரியான வாகனங்கள்லாம் அனுப்பி ஜேசிபி வாகனங்கள்லாம் அனுப்பி இந்த பணிகளை வந்துட்டு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.